ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இது நவரசம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சிக்கன் பிரியாணி. இதுக்கு நான் 1 கிலோ சிக்கன் எடுத்து மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள், தயிர், உப்பு போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா இதுக்கு என்னெல்லாம் வேணும்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறமா தயிர், மஞ்சத்தூள், அரிசி, மிளகாய்த்தூள், உப்பு, கொத்தமல்லி தூள், அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட், அது கூடவே 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி இலை, புதினா இலை, இது இவ்வளவும் இதுக்கு தேவையான பொருட்கள். இதை முதல்ல நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறமா இதை நம்ம குக்கரில் பண்ண போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு எண்ணெய் இல்லை நெய் போட்டுக்கோங்க, அது உங்கள் விருப்பம். அது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு வெங்காயம், பச்சை மிளகா இந்த ரெண்டுத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா ப்ரௌனாக வதக்கணும். நீங்கள் இது எவ்வளவு நம்ம வதக்குறோமோ அந்த அளவுக்கு பிரியாணி ரொம்ப டேஸ்டியாக வரும். இப்போ பாருங்கள், நல்லா ப்ரௌனாக வதங்கிடுச்சு. பச்சை மிளகாவை கீரி போட்டுக்கோங்க. ப்ரௌனாக வெங்காயம் நல்லா ப்ரௌனாட் ஆகிடுச்சு. இந்த டைமில் 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகணும், இல்லைன்னா நல்லா இருக்காது. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் மிளகாய்த்தூள், அப்புறமா கொத்தமல்லி தூள், அப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள். இது நான் குவான்டிட்டி எவ்வளவுன்னு சொல்லலை. நீங்கள் எவ்வளவு அரிசி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்பில் நீங்கள் இந்த பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நான் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை நல்லா வதக்கிக்கிறேன். பாருங்கள், அந்த எண்ணெய் அப்படி பிரிஞ்சு வருது. நல்லா வதங்கிடுச்சு மசாலா. இந்த டைமில் ஏற்கனவே நான் வெட்டி வச்சுருக்க ஒரு தக்காளி, அதையும் போட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 1/2 கப் தயிர் போட்டிருக்கேன், நல்ல கெட்டியான தயிர். இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுவும் கொஞ்சம் நல்லா வதங்கணும், பச்சை ஸ்மெல் போகணும். அதுக்கப்புறமா நான் ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லி, புதினா இலை, இதையும் இப்போ இதில் ஆட் பண்ணி திரும்பவும் நல்லா வதக்கிக்கோங்க. இதை ரொம்ப வதக்க வேண்டாம், அது மிக்ஸ் ஆகணும். இப்போ அது நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனை இதில் போட்டுடலாம். இதையும் உங்களுக்கு என்ன பீசஸ் வேணுமோ அது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இன்றைக்கி நம்ம ப்ரெஷர் குக்கரில் சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்காக இந்த சிக்கனை ஃபஸ்ட்டு வேக வைக்க போகிறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க இந்த டைமில். அப்போ அந்த சிக்கனில் அப்போ தான் அந்த உப்பு நல்லா சேரும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி விட போகிறேன். இப்போ நான் 1 கப் தண்ணி விடுறேன். 1 கப் தண்ணி விடுறேன். தண்ணி விட்டுட்டு அது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இதை விசில் போட்டு ஒரு விசில் வச்சு வேக வச்சிடலாம். இப்போ இதை மூடி போட்டு நம்ம ஒரு விசில் வர்றது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், ஒரு விசில் ப்ரெஷர் குக் பண்ணியாச்சு. சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் உங்களுக்கு உப்பு வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்துடுச்சு.
இனி இன்னும் ஒரு கப் நான் தண்ணி விடுறேன். ஏன்னா இப்போ நம்ம அரிசி போட போகிறோம். அரிசி வேகிறதுக்காக இன்னும் ஒரு கப் தண்ணி விட்டுருக்கேன். நான் ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 2 கப் தண்ணி விட்டுருக்கோம். சிக்கன் வேகிறதுக்காக நம்ம ஏற்கனவே ஒரு கப் தண்ணி விட்டுருந்தோம். இப்போ பாருங்கள், அந்த ஆயில் வந்து நல்லா கொதித்ததுக்கப்புறமா பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த நேரத்தில் நான் ஏற்கனவே ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சுருந்த பாஸ்மதி ரைஸை போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். நீங்கள் இந்த நேரத்தில் உப்பு செக் பண்ணிக்கோங்க கரெக்டாக இருக்கான்னு. அதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா இலை இந்த ரெண்டுத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப மிக்ஸ் பண்ண வேண்டாம், அப்புறமா அரிசி உடஞ்சிரும். அதனால் நீங்கள் லைட்டாக ஒரு கிளறி விடுங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு நீங்கள் உப்பு வேணும்னா இன்னும் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம இதை போட்டு இன்னும் ஒரு விசில் வேக வச்சிடலாம். பாருங்கள், சூடான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு. நான் ரொம்ப எண்ணெய் நெய் எதுவுமே சேர்க்கலை, கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். பாருங்கள், பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்துடுச்சு. சிக்கனும் நல்லா வெந்திருக்கு. இதை இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். Bye friends.